ஸோ இதுல இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன். லவ் பண்ணும் போது அந்த பையனும் பொண்ணும் ஸ்ட்ராங்கா இருந்தா எந்த பேரண்ட்ஸாலும் வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ண முடியாது, கன்வின்ஸ் பண்ணி பிரிக்கவும் முடியாது. ஸோ பையன் ஸ்ட்ராங்கா இருக்கணும், பொண்ணும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். சம்டைம் வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்க பொண்ணையும் பார்த்தீங்கன்னா வீட்டுல ஈஸியா கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. அப்ப என்ன பண்ணா அங்க பையன் போற நங்குற நச்சுன்னு இருக்கணும். ஸோ அவன் எப்படி அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணி அந்த மனசு மாறாம வந்து பாத்துக்கிறான்றதான் முக்கியம். நான் அந்த மாதிரி பாத்துக்கிட்டேன். அதனாலதான் நான் வந்து லவ் லைஃப்ல ஜெயிச்சு நான் லவ் பண்ண பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.